Audio Jungle. Hello friends, welcome to Mystica Mom's Kitchen Tamil. இன்னைக்கு என்னோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படினு பாத்தீங்கன்னா பன்னீர் பீஸா ரெசிபி தான் பார்க்க போறீங்க. மைக்ரோவேவ் யூசர்ஸ் மைக்ரோவேவ் வச்சிருக்கவங்க வீட்ல எப்படி சிம்பிளா பீஸா பண்றது அப்படிங்கறத தான் காட்ட போறேன். இந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நான் பன்னீர் பீஸா தான் பண்ண போறேன். மைக்ரோவேவ் அவன்ல எப்படி செய்யறதுங்கறத காட்ட போறேன். இதுக்கு முதல்ல பீஸா பேஸ் ஒன்று ரெடி பண்ணணும், அந்த ரொட்டி. ஃபஸ்ட்டு அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் சொல்லிடுறேன். நான் 2 ஸ்பூன் அளவு பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், பரவாயில்ல. 1 ஸ்பூன் அளவு சர்க்கரை, 1 ஸ்பூன் அளவு ட்ரை ஆக்டிவ் ஈஸ்ட் எடுத்திருக்கேன், 1 கப் அளவு மைதா, 1/2 கப் அளவு வெதுவெதுப்பான தண்ணியை நான் பவுலில் ஊற்றி வச்சுருக்கேன். தொட்டு பார்த்திங்கன்னா அது ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, சில்லுன்னு இருக்கக்கூடாது, வெதுவெதுப்பாக இருக்கணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு, எண்ணெய் நீங்கள் ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க இந்த 1 ஸ்பூன் சர்க்கரையை அந்த வெதுவெதுப்பான தண்ணியில் நான் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். ஏன்னா ஈஸ்ட் சர்க்கரை சாப்பிட்டு தான் வளரும். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக தேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, 1 ஸ்பூன் வச்சு. அதுக்கப்புறம் இதில் எடுத்து வச்சுருக்க ஈஸ்ட், 1 ஸ்பூன் ஈஸ்ட், அதையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதை ஆக்டிவேட் பண்ண வைக்க போகிறதில்ல 10 மினிட்ஸு. நீங்கள் வேணும்னா 10 மினிட்ஸ் ஆக்டிவேட் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. இப்போ இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம மாவு கலவையெல்லாம் சேர்த்துடலாம். இதில் 1 கப் எடுத்து வச்சுருக்க மைதாவை நான் ஆட் பண்ணிடுறேன். அப்புறம் அது கூடவே பால் பவுடரும் சேர்த்துடுறேன். அப்புறம் இதில் 1 ஸ்பூன் அளவு உப்பு. இப்போ இதை நம்ம பிசைய போகிறோம். நீங்கள் பிசையும் போது இது கொஞ்சம் கையில் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். பட் நம்ம கொஞ்சம் கூடவே மைதாவும் எண்ணெயும் போட்டு பிசைஞ்சோன்னா அது கையில் ஒட்டாமல் ஸ்மூத்தாக வந்துடும். நீங்கள் கொஞ்சம் மைதா கூட ஆட் பண்ணி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எண்ணெயும் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு கையில் ஒட்டாமல் வந்துடுச்சு. திரும்பவும் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு. நான் எண்ணெய் ஊற்றி இதை ஒரு அரை மணிக்கு ஊற வைக்க போகிறேன். நீங்கள் ஆக்டிவ் பண்ணிங்க அப்படின்னா, ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணி செய்கிறீங்கன்னா, இந்த மாவை டபுள் சைஸுக்கு பொங்கி, அதாவது ப்ரூஃப் பண்ணி வர அளவுக்கு நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 30 மினிட்ஸ் நான் இந்த மாவை எடுக்கிறேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. திரும்பவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். இதை இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம சப்பாத்தி கட்டையில் சப்பாத்தி மாதிரி விரிச்சிக்கலாம். கீழே கொஞ்சம் சப்பாத்தி கட்டையில் மாவு போட்டு இதை சப்பாத்தி மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப தின்னாக உருட்டாதீங்க, நல்லா திக்காக தான் இருக்கணும் இதோட பேஸு. இப்போது இதை உருட்டி நான் மைக்ரோவேவ் சேஃப் அந்த பிளேட்டில் வச்சிடுறேன். இது நான்ஸ்டிக் பிளேட் தான், அதனால் நான் ஆயில் எதுவுமே தடவெல்லாம் செய்யலை. நீங்கள் இந்த மாதிரி கைகளில் கூட விரிச்சிக்கலாம். நீங்கள் சப்பாத்தி கட்டையில் விரிக்காமல் இந்த மாதிரி எட்ஜஸை கை வச்சு இப்படி பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க்கில் இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. இப்போது நான் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணுறேன். பீஸா சாஸ் நான் ஆட் பண்ணலை. நிறைய பேர் வீட்டில் பீஸா சாஸ் இருக்காது. ஸோ டொமேட்டோ சாஸே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது நான் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதில் நான் என்னென்ன டாப்பிங்ஸ், என்னென்ன காய் நான் போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, குடமிளகாய், இதுதான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது நான் எடுத்து வச்சுருக்க 1 கப் சீஸ், அதாவது திருகி வச்சுருக்கேன். இது மோசரல்லா சீஸ், பீஸா சீஸ்னு கடையில் இருக்கும், அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் இந்த சீஸை ஒரு பேஸாக இதில் போடுறேன். அப்புறம் இது மேலே நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறேன். அப்புறம் குடமிளகா, நீங்கள் எல்லா கலரும் சேர்ந்த குடமிளகா கூட யூஸ் பண்ணலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை நான் சேர்த்துறேன்.
நீங்கள் வந்து கட் பண்ண ஆலிவ்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து 15லேருந்து 10 க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் அதை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இது மேலே வச்சிடுறேன். இப்போ லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் சீஸ், அப்போ தான் நல்லா சீஸியாக இருக்கும் நம்மளோட பீஸா. அதுக்காக இப்போ நம்மளோட பீஸா வந்து ரெடி ஆகிடுச்சு டாப்பிங்ஸ்லாம் போட்டு. இப்போ லாஸ்ட்டாக நீங்கள் வந்து ஹாரிகேனோ ஹெர்ப்ஸ் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். அது இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து 2 மினிட்ஸ் அவனில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து போட போகிறேன். இப்போ நான் சுற்றிலும் தோசைக்கு விடுற மாதிரி எண்ணெய் விடுறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை வந்து ப்ரீ ஹீட்லாம் எதுவுமே நான் பண்ணலை. கன்வென்ஷன் மோடில் 200 டிகிரி செல்சியஸ் வச்சு 20 மினிட்ஸ் வச்சு எடுக்க போகிறேன். அவ்வளோதான். நீங்கள் ப்ரீ ஹீட்லாம் பண்ணணுன்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்போ நான் அந்த பீஸாவை உள்ளே வச்சிடுறேன். வச்சுட்டு 200 டிகிரி செல்சியஸில் 20 மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணி எடுக்கலாம். நான் டைமர் செட் பண்ணிட்டேன். இப்போ பேக் ஆகிட்டுருக்கு நம்ம பீஸா. இப்போ ஆஃப்டர் 2 மினிட்ஸ் அந்த பீஸா அந்த சீஸ்லாம் மெல்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நான் வந்து ஆரிகேனோ ஸ்பைசஸ் யூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் லாஸ்ட்டில் கூட போட்டு சர்வ் பண்ணலாம். இப்போது நம்மளோட பீஸா வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் அவன்லேருந்து எடுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது நம்மளோட பன்னீர் பீஸா. சீஸியாக ரெடி ஆகிடுச்சு. அந்த பன்னீர்லாம் குக் ஆகி நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அந்த பேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் இந்த பீஸா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பீஸா சூப்பராக ரெடியாக இருக்குது. குக் ஆகி அந்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இது மைக்ரோவேவ் வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பீஸா ரெசிபி. நான் உங்களை அடுத்த இன்ட்ரெஸ்டடான வீடியோவில் மீட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், டேக் கேர்.